जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा level 1 understand Bhagavad Gita இந்த பிளாட்ஃபார்ம்ல இன்னைக்கு 5வது நாளா நம்ம இணைந்திருக்கிறோம். இந்த 5வது நாள் இணைந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கிருஷ்ண கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அத்தியாயம் பார்த்தீங்கன்னா 5வது அத்தியாயம் கர்மயோகம். நேத்து நம்ம பார்த்தது கர்மயோகம். இன்னைக்கு அந்த கர்மயோகம் எப்படி செய்யணும் அப்படின்றத கிருஷ்ணன் நமக்கு சொல்றார். கிருஷ்ண உணர்வில் நாம் செய்யக்கூடிய செயல் அப்படின்றத நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதுல மொத்தம் 29 ஸ்லோகங்கள் இருக்கின்றது. பிரணத்தை பார்த்துடலாம். பிரபுஜி மாதாஜி யார்கிட்டயாவது பிரணத் இருந்ததுன்னா நீங்க வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி இருக்குங்களா? பிரணத்தி கையில இருக்குங்க மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானசலகயா சக்லுருன்மிலிதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் என பூதலே ஸ்வயம் ரூப கதாமகம் रूपकथान्महं तदान्ति स्वपदान्तिकं वन्देहं श्रीगुरु श्रीयूतपदकमलं श्रीगुरुन् वैष्णववांस श्रीरूपं साकरजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेश गोपिकांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। हे कृष्ण नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मण्य हिताय स सगद्गीताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदान्त्य कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरविषे नमः। गुरवे गौरचंद्राय राधिकाय तदाले कृष्णाय कृष्ण भक्ताय तत् भक्ताय नमो नमः। नमो ओम विष्णुपादाय कृष्ण प्रस्थाय पूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देश तारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौरभक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी।
ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நேத்துக்கு நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயரும் எத்தனை ஸ்லோகம் பார்த்தோன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தோட பெயர் என்ன? நம்ம இன்னைக்கு 5வது நாள்ல இருக்கோம். ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தோட பெயர் யாராவது சொல்ல முடியுமா? ஃபர்ஸ்ட் அத்தியாயம். ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது அர்ஜுன விஷாத யோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. செகண்ட் அத்தியாயம், 2வது அத்தியாயம் சாங்கிய யோகம். சாங்கிய யோகம். ஓகே, தன்னுணர்வு, ஆத்மாவை பற்றி தெரிந்து கொள்வது இல்லையா? தேர்ட் அத்தியாயம், 3வது அத்தியாயம் கர்மயோகம். கர்மயோகம். 4வது அத்தியாயம் மாதாஜி அறிவின் யோகம், ஞான யோகம், அறிவின் யோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. 4வது அத்தியாயம் ஞான யோகம் மாதாஜி, அறிவின் யோகம். 3வது கர்மயோகம், ஞான யோகம். சோ பகவான் சொல்றாரு தன்னுணர்வை அறிதல், ஆத்ம உணர்வு பத்தி தெரிந்து கொள்றது இல்லையா? அதில் இன்னைக்கு நம்ம 42 ஸ்லோகங்கள் இருந்தது. Yes. ஹரே கிருஷ்ண மாதாஜி. So, நேத்து நம்ம பார்த்தது வந்து 4வது அத்தியாயம். அதுல பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பற்றின ஆழ்நிலை அறிவு, பகவத்கீதை வந்து எப்படி நமக்கு வந்து குரு சீட பரம்பரை மூலமாக வந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். பகவானே வந்து சொல்றார், இந்த சமுதாயத்திற்காக நான் வந்து வர்ணங்களையும் 4 வர்ணங்களையும் 4 ஆசிரமங்களையும் உருவாக்கி பிராமணர், சத்திரியர், வைஷ்யர், அப்புறம் சூத்திரர்கள். இது பேசலன்னா மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா கர்ம யோகா அப்படின்றத பாக்குறோம். 3 விதமான மனிதர்களை நம்ம வந்து பாக்குறோம். பௌதிகத்தோட ஒன்றி இருக்கக்கூடியவர்கள், கர்ம காண்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், கர்ம யோகிகள் அப்படின்றத பார்த்தோம். சோ பௌதிகவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் வந்து தான் அந்த செயலை செய்கின்றோம் அந்த எண்ணத்தில் இருப்பார்கள். கர்ம காண்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 50-50% மாதிரி பகவான் மேல வந்து நம்பிக்கை இருக்கும். ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா புண்ணியம் செயல்கள்ல நிறைய ஈடுபடுவார்கள். கர்ம யோகிகள் வந்து பாத்தீங்கன்னா தான் செய்யக்கூடிய எல்லா செயலையுமே வந்து பகவானுக்காக அர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாம பகவான் சொல்றாரு நம்மளுடைய செயல்களை வந்து தியாகம் செய்யணும். அதாவது பற்றற்ற செயல் செய்யணும். தாமரை இலை மேல் இருக்கக்கூடிய நீர் எப்படி தண்ணியில வந்து தாமரை இருந்தாலும் எப்படி பற்று இல்லாம இருக்கோ அது போல இருக்கணும் அப்படின்றத வந்து பகவான் சொல்றாரு இல்லையா? கடைசி இதுன்னு பாத்தீங்கன்னா ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். அதாவது ஒரு சாப்டர்லயுமே வந்து பாத்தீங்கன்னா பகவான் சொல்வார் பக்தியே உயர்ந்தது. சோ உன்னுடைய சத்திரிய தர்மத்தை நீ வந்து போராடணும், நீ அதை வந்து காக்கணும் அப்படின்ற மாதிரியே சொல்லுவாங்க. சோ இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போற அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா 5வது அத்தியாயம். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஷேர் ஆக மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. சோ நம்ம தியான ஸ்லோகத்தோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. நான் பேசுறது கேக்குதா? எனக்கு நீங்க கனெக்ட் ஆன மாதிரி தெரியலையே. கனெக்டிவிட்டி கேக்குதுங்க மாதாஜி. கேக்குது கேக்குது மாதாஜி. மாதாஜி. வாழ்க வளமுடன். ஒரு நிமிஷம், நான் அதை கொஞ்சம் செட் பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. அப்பவும் கொஞ்சம் கிளியரா இருக்கு. அது திருப்பி இந்த கனெக்டிவிட்டி இஷ்யூ இருக்கு. ஒரு நிமிஷம், நான் அதை எவ்வளவு தூரம் ட்ரை பண்ண முடியும்னு பார்க்க. ஒரே ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. హరే కృష్ణ. 94 వస్తుంది. సరి పర్వాలేదు. 94 వస్తుంది ఉంటాను. பிரபுஜி சைலண்ட்ல இருக்கு பிரபுஜி.
ஸ்பீச்சே கேட்கல மாதாஜி. ஒரு நிமிஷம் மாதாஜி இது பிரபுஜி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பிரபுஜி, மாதாஜி செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் தான் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப ஸ்கிரீன் தெரியும்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. தெரியுதுங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? இப்ப தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி. மாதாஜி இப்ப தெரியுது. ஓகே, பிரணத்தி நம்ம பார்த்துட்டோம். நேத்திக்கு அத்தியாயத்தோட சுருக்கம் பார்த்துச்சு. ஓகே, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய 5வது அத்தியாயம் கர்மயோகத்தில் கர்மயோகம் எப்படி செய்வதுன்றதை பாக்குறோம். கிருஷ்ணரின் செயல்ல வந்து நம்ம பண்றதை நம்ம பார்க்கறோம். ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னா 29 ஸ்லோகங்கள் இருக்கு. சோ அர்ஜுனன் திருப்பி கேள்வி கேட்கிறார். செயல்களை துரத்தல் வந்து கரெக்டான ஒரு இதா, எது பக்தி யோகம் வந்து கரெக்டான்றது, சந்நியாசமா இல்ல கர்ம யோகம் பண்ணணுமா? ஏன்னா செயலை பற்றற்று செய்யணும்னு சொல்றீங்க. சோ திருப்பி அவருக்கு அந்த கன்ஃபியூஷன் வருது, எப்படி பற்று இல்லாமல் செயல் செய்வது அப்படின்றது. சோ கர்மயோகம் சிறந்ததா இல்ல சந்நியாசம் சிறந்ததா அப்படின்றத கேட்கிறார். நிஷ்காம கர்மா எப்படி வந்து கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டு இருக்கின்றது அப்படின்றத வந்து சொல்றார். சோ கடைசியா வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து பகவான் மீது மிகவும் கவனமாக பக்தி செலுத்துவதன் மூலமாக இந்த ஜட உலகிலேயே நமக்கு வந்து முக்தி கிடைக்கும் அப்படின்றத வந்து பகவான் இங்க நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறார். ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து பிரணத்தி தியான ஸ்லோகம் யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதா? தெரியுதுங்க மாதாஜி. வாசிங்க யாரா. ஹரே கிருஷ்ண ஓம் மாதாஜி. நமோ பகவதே வாசுதேவாய. வாசிக்கட்டுமா? ஓம் நமோ ஹரே பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத பஞ்சமோ அத்தியாய சந்நியாச யோகः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிச்சிருங்க. ஹரே கிருஷ்ண அர்ஜுன மாதாஜி. உவாச சந்நியாசாம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் சம்சசி யஸ்ரேய ஏதயோர்ஏகம் தன்மே ப்ரூஹி சுநிச்சிதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக அப்படின்றார். ஒரு சாப்டர்லயும் வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து பக்தியே சிறந்தது அப்படின்றத சொல்றாரு. ஆத்ம உணர்வு பத்தி சொல்லும் போதும் அப்பவும் அவர் அதுதான் சொன்னார், பக்தியே சிறந்தது. கர்ம யோகத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா பக்தியோடு பகவானுக்கு சேவை செய்யும் போது அவர்கள் வந்து விடுதலை பெறுகின்றார்கள். சோ இங்க வந்து அர்ஜுனர் கேட்கிறார், செயலை துறக்கவும் செய்யணும்னு சொல்றீங்க, அதே மாதிரி பக்தி செய்யணும்னு சொல்றீங்க. இது ரெண்டுத்துல எது வந்து மிகவும் சிறந்தது, நன்மையை தரக்கூடியது அப்படின்றத வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறார். ஹரே கிருஷ்ணா. 2வது ஸ்லோகம் எல்லாரும் சான்ஸ் எடுத்துக்கோங்க மாதாஜி, ஒவ்வொருத்தரா வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச சந்நியாச கர்ம யோகேஷ நிஸ்ரேயசகரா உபௌ தயோஸ் கர்ம சந்நியாசாத் கர்ம யோகே விசிஷ்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமர் ஆகிய முழுமுதற் கடவுள் பதில் உரைத்தார், செயலை துரத்தல் பக்தியுடன் செயல்படுதல் ரெண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயலாற்றுவதே மிகவும் சிறந்ததாகும் அப்படின்றாரு. சோ இதுல வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றத பார்க்கலாம் இப்ப. சோ இங்க கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, நம்ம ஜடபரதரோட கதையும் நம்ம பார்த்தோம் இல்லையா, எப்படி யோகிகள் சாதுக்கள் வந்து பாத்தீங்கன்னா தவம் செய்கின்றார்கள். அது அகர்மான்றத பார்த்தோம், செயலற்ற தன்மையில இருக்குது. அவர்களும் என்ன செய்கின்றார்கள், அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய இருதயத்தில் இருக்கக்கூடிய பகவானை நோக்கிதான் அவர்கள் தவம் செய்கின்றார்கள் அப்படின்றத பார்க்கணும். சோ செயலை துறப்பவர்களும் அந்த யோகிகளும் பக்தியை செய்யக்கூடிய பக்தனும் 2 பேருமே வந்து முக்திக்கு வந்து அடைவார்கள். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதுல மிகவும் சிறந்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி தொண்டே மிக சிறந்தது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு நிமிஷம். அப்ப இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு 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 உயர்ந்த கட்டிடத்துக்கு நம்ம போக போறோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெப்ல ஏறி போறது ஈஸியா இருக்குமா இல்ல வந்து லிஃப்ட்ல போறது ஈஸியா இருக்குமா? எது வந்து ஈஸியா இருக்கும் சொல்லுங்க.
லிஃப்ட் தான் மாதாஜி. லிஃப்ட் தான் இல்லைங்களா? சோ இங்க வந்து பகவான் என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரிதான் பக்தி நம்ம செய்யும்போது பாத்தீங்கன்னா நம்ம வேகமா வந்து பகவானை அடைய முடியும் அப்படின்றத பாக்குறோம். ஏன்னா இந்த ஸ்டேர் கேஸ்ல போறது வந்து பாத்தீங்கன்னா இந்த செயலை கொடுக்கும். எப்படி ஒரு யோகிகள் தவம் செய்து இருக்குது, அதெல்லாம் நமக்கு இந்த கலியுகத்துல வந்து மிகவும் கடினமான ஒன்று அப்படின்னு. அஷ்டாங்க யோகத்துல இன்னும் நிறைய பார்க்க போறோம். எப்படி வந்து அவர்கள் தவம் செய்வாங்க, ஒரு அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம். நீங்க ஸ்லோகம் வாசிக்கலன்னா தயவு செஞ்சு உங்களை மியூட் போட்டுக்கங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சிவனா பிரபுஜி உங்களுக்கு கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன், கொஞ்சம் பாத்துக்கங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது மிகச் சிறந்தது அப்படிங்கிறார். பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா கோபிகள் ஒவ்வொருத்தருமே வந்து எந்த செயல் பண்ணாலும் கிருஷ்ணனுக்காக நான் இதை செய்கின்றேன், கிருஷ்ணருக்காக அதை செய்கின்றேன், அந்த தாட்டோடய அவங்களுடைய செயல்கள் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். எல்லா கர்மங்களையும் செய்து எல்லா கடமைகளையும் அவர்கள் செய்வார்கள். ஆனா எப்பவும் கிருஷ்ணரோட ஞாபகத்திலே வந்து அவங்க அந்த கடமைகளை செய்கிறார்கள். அதுதான் வந்து உயர்ந்த உன்னதமான பக்தி, அனன்ய பக்தி, எதையும் எதிர்பார்க்காத பக்தி அப்படின்றத பார்க்கிறோம். நம்ம சாப்டரோட எண்ட்ல வந்து ஒரு கதை நம்ம பார்க்கலாம். கோபிகர்களோட இந்த இது ரிலேட்டடான கதை பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா நிர்கான்றவர் வந்து ஒரு மன்னன். அவரோட முந்தைய இதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நிறைய தான தர்மங்கள், எப்படி நம்ம பார்த்தோம் இல்லையா கர்ம காண்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய தான தர்மங்கள் செய்து புண்ணியங்கள் வந்து சேர்த்து வச்சிருக்காரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை பிராமணர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோதானம் பண்றது மிக சிறந்தது இல்லையா? சோ ஒரு பிராமணருக்கு வந்து கோதானம் பண்றார். அந்த பசு என்ன பண்ணிடுது, போயிட்டு திருப்பி அதே மந்தையில வந்து ஜாயின் பண்ணிடுது. அப்ப அதே பசு அவருக்கே தெரியாமல் என்ன பண்றாரு, இன்னொருத்தருக்கும் வந்து பாத்தீங்கன்னா தானம் கொடுத்துடுறாரு. அப்ப அந்த 2 பிராமணர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க 2 பேருக்குள்ளயும் வந்து பாத்தீங்கன்னா மன கஷ்டம் வருது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, நீ வந்து எப்படி எங்க 2 பேருக்கும் வந்து ஒரே பசுவை கொடுத்து இது பண்ணலாம்னு சொல்லிட்டு 2 பேரும் சேர்ந்து அந்த மன்னனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாபம் கொடுத்து விடுறாங்க. இதுல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அரசன் வந்து நான் தானம் செய்கின்றேன் அந்த ஒரு தாட் இருந்ததுனால அதோட பலனை வந்து அவர் அனுபவிக்க வேண்டியதா போயிடுச்சு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கர்ம காண்டத்தில் நம்மளுடைய செயல்களை செய்யாமல் கர்ம யோகிகளாக நம்ம செய்யணும். அது எப்படி கர்ம யோகிகளாக செய்யறது, நாம் என்ன செயல் செய்கின்றோமோ அதை வந்து பகவானுக்காக அர்ப்பணம் செய்துட்டு அவர் சொல்கின்றார், அவரோட கட்டாயம் அப்படின்ற அந்த தாட்டோட நம்ம செயல்கள் செய்யும்போது பாத்தீங்கன்னா நமக்கு அதுல வந்து பாவமும் கிடையாது புண்ணியமும் கிடையாது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். சோ இது வந்து கர்ம நடவடிக்கைகள் காரணமாக நிர்காவோட வீழ்ச்சி என்ன அப்படின்னு. ஆனா இவ்வளவு ஒரு புண்ணிய செயல்கள் அவரும் ஒரு சிறந்த பக்தன். நம்ம நேத்தே பார்த்தோம். இந்த உயர்ந்த உன்னத விஞ்ஞானம் வந்து பாத்தீங்கன்னா மன்னர்கள் மூலமாக அது வந்து பரம்பரையாக வருது. ஏன்னா அவர்கள் தான் வந்து நாட்டை வந்து ஆழ்ந்தார்கள். அப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த ஞானத்தோட இருக்கணும் அப்படின்னு. அப்ப இந்த அரசனும் வந்து பாத்தீங்கன்னா பகவானை நோக்கி நிறைய பூஜைகள்லாம் செய்திருக்கனால அந்த பலனோட அந்த பூஜைகளோட பலனாக அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா கிருஷ்ணரோட அவருடைய அந்த முற்றத்தில் இருக்கின்ற அந்த ஒரு கிணற்றிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய என்ன சொல்றது, வள்ளி சொல்றதா இல்ல முதலைன்னு சொல்றதான்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ரூபத்துல இருக்க அந்த இது பிராணி. அப்ப வந்து அவருடைய பிள்ளைகள்லாம் அங்க விளையாண்டுட்டு இருக்கும்போது அவங்க சொல்லுவாங்க கிணத்துக்குள்ள எதுவும் இருக்கு அப்படின்ட்டு. அப்ப கிருஷ்ணரோட அந்த ஸ்பரிசம் பட்டதுனால அந்த மன்னருக்கு வந்து முக்தி கிடைத்தது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்மளோட செயல்கள் வந்து கர்ம காண்டத்தை விட கர்ம யோகிகளாக நாம் வந்து நம்மளுடைய செயல்களை நீங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி 3வது ஸ்லோகம் வாசிங்க. யார் வாசிக்கலையோ அவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாய்ஸ் கேட்கல மாதாஜி. இக்னேயஸ நித்ய சந்நியாசு யோனத் வேஷ்டீன காங்க்ஷதி நிர்த்வந்த்வோஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கர்ம யோகா அல்லது கர்ம சந்நியாசா, இங்க வந்து பாத்தீங்கன்னா எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். சோ நமக்கு வந்து எப்பவுமே வந்து அந்த இருமைகள் வந்து இருக்கு. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா விருப்பு வெறுப்பு இல்லாமல் நிரந்தரமான எந்த ஒரு செயலையும் வந்து பலன்களை எதிர்பார்க்காமல் அவர்கள் செய்வதனால அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரமான சன்னியாசி என்று அழைக்கப்படும். ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா பற்றற்று அவர்களோட செயல்களை செய்கின்றார்கள் அப்படின்றத வந்து பார்க்கலாம். எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். நம்ம இந்த ஜட உலகிலேயே கூட நம்ம வந்து முக்தி பெற முடியும். எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய செயல்களை வந்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் பற்றற்று நம்மளுடைய செயல்களை செய்யும் போது நமக்கே வந்து இந்த பிறப்பிலேயே நமக்கு வந்து முக்தி கிடைக்கின்றது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஹரிதாஸ் தாக்கூர் வந்து ஒரு சிறந்த பக்தன். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் 22 மணி நேரம் வந்து பகவானுடைய நாமங்களே சொல்றாருன்னு நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா 3 லட்சம் ஹரிநாமம் வந்து சொல்லுவாங்க ஒரு நாளைக்கு அப்படின்னு. அப்ப அவருடைய இந்த பக்தியில வந்து பொறாமைப்பட்டவர்கள் எல்லா காலத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொறாமை வந்து இருக்கு. தூய பக்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கோபம், பயம், பொறாமை, காமம், பேராசை அதெல்லாம் இருக்காது அப்படின்றத பார்க்கலாம். எப்படி நம்ம வந்து இந்த பக்தியில வந்து உய்வு பெறுகின்றோம் இல்ல முன்னேறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நம்மள விட்டு போயிடும். அப்ப இவரோட மேல கோபம் கொண்டவர்கள் என்ன பண்ணாங்க, பொறாமை கொண்டவர்கள் ஒரு விலை மாதுவை வந்து அவங்க வீட்டுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப வந்து ஹரிதாஸ் தாக்கூர் என்ன சொல்றாருன்னா, தாயே நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் என்னோட சாண்டிங் வந்து என்னுடைய ஹரிநாம சங்கீர்த்தனம் வந்து கொஞ்சம் பாக்கி இருக்கு, நான் முடிச்சுட்டு வரேன். அவங்க பொறுமையா உட்காந்து இவரை பார்த்துட்டே இருக்காங்க. ஆனா அன்னைக்கு முடியல. அவங்க என்ன சொல்றாரு, இல்ல என்னோடது இன்னும் பாக்கி இருக்கு, நீங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்புறாரு. 3 நாள் தொடர்ந்து அந்த விலைமாத அவங்க வீட்டுக்கு போறாங்க. பட் அவங்களால அவரோட தியானத்தை வந்து மாற்ற முடியல. அதற்கு பதிலா அவங்க வந்து மாறிட்டாங்க. அவங்க ஒரு தூய பக்தியா மாறிட்டாங்க. எப்போ வந்து உண்மையான தூய பக்தனுடைய அந்த ஹரிநாம சங்கீர்த்தனம் இருக்கோ அது ரொம்ப வலிமை வாய்ந்தது. அது வந்து நம்ம இருக்கக்கூடிய இடத்தை வந்து சுத்தப்படுத்தும், நம்மளுடைய அகம் மற்றும் புறத்தை சுத்தப்படுத்தும். ஆப்போசிட்ல அந்த அம்மா என்ன எண்ணத்துல வந்தாங்களோ அந்த எண்ணம் வந்து மாறிவிட்டது அப்படின்றத வந்து பார்க்கலாம். சோ உயர்ந்த உன்னதமான பக்தன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பற்று இல்லாமல் இது என்னோட கடமை, அதை நான் செய்கின்றேன், எனக்கு வந்து இதுல லாபம் நஷ்டம் அந்த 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 வேற்றுமைகள்ல வந்து இல்ல இருமைகள்ல வந்து அவங்களுக்கு வந்து எந்த ஒரு அது வந்து அவங்களை வந்து கஷ்டப்படுத்த போறதே கிடையாது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபுஜி. 10வது ஸ்லோகம். हरे कृष्ण माताजी. மாதாஜி 10வது ஸ்லோகம். ब्रह्मण्यादाय कर्माणि संगं त्यक्त्वा करोति यः लिप्यनेन स बाणे பத்மபத்ரம் இவாம் பசா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரையில எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதே இல்லை. ஏன்னா எப்ப நமக்கு அது பற்று இருக்கோ அப்பதான் அதுல வந்து நமக்கு வந்து பாவ விளைவுகள் வரும் அப்படின்னு பாக்குறோம். நமக்கு பாவ விளைவுகள் வந்தாலும் சரி, புண்ணிய விளைவுகள் வந்தாலும் சரி, நம்மளுடைய அந்த அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகுற வரைக்கும் மேலுலகமோ கீழுலகமோ சென்று அது முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி நம்ம இந்த பூலோகம் தான் வந்தாகணும் அப்படின்றத பார்க்கலாம். சோ நம்மளுடைய செயல்களை வந்து பற்றற்று செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரபுபாதர் வந்து அவருடைய குரு சொன்ன வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு தான் அவர் போனார். அவருக்கு வந்து இத்தனை டெம்பிள்ஸ் கொண்டு வரலையோ இல்ல வந்து அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் கிடையாது அப்படின்றத வந்து பார்க்கலாம். அவரோட கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப நமக்கு வந்து ஆன்மீக உற்சாகத்தை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கு. நம்ம சிறந்த பக்தனுடைய குவாலிட்டிஸ் என்னன்றதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். சோ அவர் வந்து உயர்ந்த ஆன்மீகவாதியாக இருந்ததுனாலதான் இத்தனை பேரை வந்து அவரால் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது. மற்றவர்களுக்கும் வந்து அந்த ஞானத்தையும் அந்த ஆனந்தத்தையும் கொடுக்க முடிந்தது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 18வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வாசிங்க 18. வித்யா வினய சம்பனே பிரம்மனே கவி ஹஸ்தினி சுனி சைவ பாகேச பண்டிதா க்ஷமா தர்ஷினா. ஹரே கிருஷ்ணா. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன்
பசு, யானை, நாய், நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றனர். அடக்கமுள்ள பண்டிதர்கள். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம ஆன்மீகத்துல முன்னேறுகின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பாத்தீங்கன்னா அந்த பணிவு வந்து தன்னால வரும். ஏன்னா நமக்கு அந்த அந்த தான் என்ற அகம்பாவம் இல்லை இல்லையா. நான் வந்து பகவானோட ஒரு கருவி அப்படின்ற ஒரு தாட்ல தான் நம்மளோட செயல்கள் இருக்கும். சோ அந்த அடக்கமுள்ள பண்டிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா உண்மை ஞானத்தின் வாயிலாக, அது என்ன உண்மை ஞானம்? ஆத்ம ஞானம், தன்னுணர்வு. என்னுள் எப்படி ஒரு ஆத்மா பரமாத்மா இருக்கின்றாரோ, இங்க நம்ம பாக்குறோம் இல்லையா நின்ற ரூபத்தில், இந்த பரமாத்மா தான் ஒவ்வொருத்தரோட இருதயத்திலும் இருக்காரு. எப்படி நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு போனா பகவானுக்கு வந்து மரியாதையோட வணக்கம் செலுத்துகின்றோமோ அதே போல ஒவ்வொரு மனிதர்களையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மரியாதையோட நடத்தணும் அப்படின்றத பார்ப்போம். நமக்குள்ள அந்த பக்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண பக்தனுக்கு அந்த பேதம் வந்து இருக்காது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன், அந்த காஸ்டோட இதோ இல்ல வந்து இந்த ஜெண்டர் வேரியன்ஸோ இல்ல மனித குலம் விலங்குகளோடது அந்த மாதிரியான இது இருக்காது அப்படின்றத வந்து பார்க்கலாம். சோ கற்றறிந்து தன்னடக்கமுள்ள பிராமணனும் ஒரே மாதிரிதான் அவங்க பார்ப்பாங்க. பசு, யானை, நாய், நாயை தின்பவன் அனைவரையும் சமநோக்கிலேயே அவங்க வந்து பாக்குறாங்க. நம்மளால அப்படி பண்ண முடியுமா? சின்னதா யாராவது நம்மளோட சேம் கலீகோ இல்ல ஃப்ரெண்ட்ஸோ எதனா பண்ணிட்டு அவ்வளவுதான், அதுக்கப்புறம் அவங்க வந்து நமக்கு வந்து பெரிய விரோதி ஆயிடுவாங்க கொஞ்ச நாளைக்கு இல்லையா. சோ நமக்கு வந்து அந்த பேதங்கள் இருக்கு, ஏன்னா நம்ம இன்னும் பக்குவப்படல. ஆனா பக்குவப்பட்ட கிருஷ்ண பக்தன் வந்து பாத்தீங்கன்னா இப்படி எல்லாரையும் வந்து ஒரே நோக்கில் சமநோக்கில் பார்க்கின்றார்கள். அவங்களுக்கு வந்து இந்த இருமைகள் கிடையாது, வேற்றுமை கிடையாது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த உண்மையான ஞானம் இருக்கு, ஆத்ம ஞானம். நம்ம சாங்கிய யோகம் வந்து ஆத்ம ஞானத்தை பற்றி தான் சொல்லுகின்றது இல்லையா. ஆத்மானா என்ன, அதோட குவாலிட்டிஸ் என்ன அப்படின்றத வந்து நம்ம 2வது அத்தியாயத்தில் பார்த்தோம். அந்த மாதிரி ஆத்ம ஞானம் மட்டும் இல்லாமல் பக்தி யோகம் ஏன் அப்படி மிகவும் சிறந்ததுன்னா, நம்மளுடைய பகவானை பற்றி தெரிந்தது மட்டுமல்லாம அவருக்கு சேவை எப்படி நான் செய்யணும், நான் வந்து பகவானுடைய சேவகன் அப்படின்ற வந்து தாட் நமக்கு வருது இல்லையா, அது வந்து பக்தி யோகம். சோ அது வந்து மிகவும் சிறந்தது. தாசானு தாசானு தாசா, பகவானுடைய சேவகனோட சேவகனா இருக்கிறது இன்னும் அவருக்கு வந்து சிறந்த பக்தியாக இருக்கு. அவர் இன்னும் வந்து மகிழ்வார் பகவான் அப்படின்றது வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 22வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஏஹி சம்ஸ்பர்ஷ ஜாபோக துக்க துக யோனய ஏவதே ஆத்யந்த வந்த கௌந்தேயா நாதேஷு ரமதே புதஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ பகவான் பாத்தீங்கன்னா எட்டர்னல், ரொம்ப பிளிஸ்ஃபுல், நித்தியமானவர், ஆனந்தமானவர், எப்பவுமே சச்சித்த ஆனந்தம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். பகவான் எப்பவுமே ஆனந்தமானவர். அவரை மாதிரிதான் நம்மளும் ஆத்மாக்களும் பாத்தீங்கன்னா நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா எட்டர்னல். நம்ம இந்த இதுல வந்து படிக்கும்போது பகவத்கீதையில படிக்கும்போது பாத்தீங்கன்னா ஆத்மா தோன்றியதும் இல்லை, தோன்றுவதும் இல்லை, அதாவது பாஸ்ட் டென்ஸ், பிரசன்ட் அண்ட் ஃபியூச்சர் அது எதுவுமே இல்லை. ஏன்னா எப்ப பகவான் இருக்காரோ அப்பவும் வந்து இந்த ஆத்மா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பாக்குறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. என்ன அது ஜட புலன்களின் தொடர்பு நம்ம பார்த்தோம், 5 புலன்கள் இல்லையா. கண் எங்க போதோ அங்க அப்படியே மனசு போகும். மனசை கண்ட்ரோல் பண்ணோம்னாக்கா அது எது கண்ட்ரோல் பண்ணும், நம்மளோட புத்தி. அப்படி பண்ணா நம்மளுடைய ஆத்ம இது வந்து கரெக்டா இருக்கும். எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம் நேத்து 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் யாரோ கேட்டீங்க. புலால் உண்ணுவதை தவிர்த்தல், அதுக்கப்புறம் வந்து தகாத பாலுறவு தவிர்த்தல், சூதாட்டத்தை தவிர்த்தல், இன்னும் ஒண்ணு என்னது, நோ இலிசிட் இன்டாக்சிகேஷன், இந்த ட்ரக்ஸ் மது வஸ்துக்களை வந்து தவிர்த்தல். இந்த 4 வாழ்க்கைக்கு உண்டான உரித்தான சுய கட்டுப்பாட்டு முறைகளை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பாக்குறோம். எத்தனையோ விஷயங்கள் இருக்கும்போது அட்லீஸ்ட் இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள் எசன்ஸ் இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு நம்மளோட ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிட்டு நாம சங்கீர்த்தனம் தான் நம்ம இந்த கலியுகத்துக்கு நம்ம கிருஷ்ணர் வந்து நமக்கு சொல்லியிருக்காரு. சோ அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய இத்தனை பிறவிகள்ல இருக்கிற நமக்கு காமம், கோபம், குரோதம் அதெல்லாம் நம்மளை விட்டு போய் நம்ம தூய்மை அடைவோம். அப்ப நமக்கு இருதயத்துக்குள்ள இருக்க பகவானை வந்து தியானம் பண்ண முடியும். அதை அப்படியே நம்ம வந்து ஆன்மீகத்துல முன்னேறுகின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். அந்த பக்தியை எப்படி பண்றது அப்படின்றத வந்து நம்ம வரப்போற அத்தியாயத்துல பாக்குறோம். சோ இந்த ஜட புலன்களின் தொடர்பினால் கண்டிப்பா வந்து நம்ம எப்ப நம்மளுடைய இந்த மெட்டீரியலிஸ்டிக் இதுல வந்து அட்டாச்மெண்ட் இருக்கோ அதுல வந்து ஒண்ணு இன்பம் இருக்கும், இல்ல துன்பம் இருக்கும். ஆனா ஆத்மாவாகிய நாம வந்து எதற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றோம்னா நிலையான ஒரு ஆனந்தம் வந்து நமக்கு வேணும் அப்படின்றதுக்காக. சோ அறிவுடைய மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஜட பற்றுல பற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
அவர்கள் வந்து ஏன்னா அதுக்கு அவங்களுக்கு தெரியும் இது இன்பம் துன்பத்தை கொடுக்கக்கூடியது, அது வேண்டாம். அதுல வந்து ஒரு ஆரம்பமும் இருக்கு, ஒரு முடிவும் இருக்கு. நம்மளோட லைஃப்லயே பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு காலகட்டத்துல வந்து மிகவும் இன்பமாகவும் இருந்திருப்போம், மிகவும் துன்பமாகவும் இருந்திருப்போம். நித்தியமா நிலையா ஒரே இதுல வந்து நம்ம இருக்க மாட்டோம். ஆனா இதெல்லாம் எங்க சாத்தியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கிருஷ்ண கோலோக விருந்தாவனத்தில் வந்து சாத்தியம். அங்க எல்லாருமே வந்து ஆனந்தமயமாவே இருப்பார்கள் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 23வது ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் शक्नोति वैयाय चोडुं प्रक् शरीर विमोचनात् काम क्रोध वैभवं वेगं संयुक्त सशुहि नर. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். நம்ம வந்து எதற்கு நம்ம நித்தியமான ஆனந்தத்தை நோக்கி போறோம் இல்லையா? சோ இந்த ஜட உலகிலேயே வந்து நம்மளுடைய ஜட புலன்கள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை நமக்கு இருக்கு அப்படின்னா அங்க கிளியரா சொல்றாங்க பாருங்க. உந்துதல், ஜட புலன்களின் உந்துதல்களை வந்து பொறுத்து கொள்ள முடியும், அதை நம்மளால கட்டுப்படுத்த முடியும். அதன் மூலமாக வரக்கூடிய அந்த காமத்தையும் கோபத்தையும் நம்மளால கட்டுப்படுத்த முடிந்தோம்னா இந்த ஜட பிறப்பிலேயே நமக்கு வந்து நித்தியமான ஆனந்தத்தோட இருக்கக்கூடியவர்கள். நமக்கு இங்கேயே வந்து லிபரேஷன் கிடைச்சிருச்சு, முக்தி கிடைத்திருக்கு அப்படின்றத நம்ம இங்க வந்து பார்க்கலாம். சோ கிருஷ்ணர் வந்து அததான் சொல்றாரு. ஆனா இதெல்லாம் நம்மளால பாசிபிளா? நம்ம ஜட புலன்களை வந்து கட்டுப்படுத்த முடியுமா? இருக்கிறதே ரொம்ப அஜிடேட்டடான லைஃப் இல்லையா? அதுவும் மனசை வந்து நம்மளால கட்டுப்படுத்தவே முடியாது. நம்ம புலன்கள் எங்க போதோ, என்ன அந்த புலன்கள் நம்ம பார்த்தோம்? கண், காது, மூக்கு, நுகர்வு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேட்கறது. அது மூலமாக நமக்கு வந்து இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா 9 வாயில்களை கொண்ட நகரங்கள் என்று சொல்லப்படுகின்றது. சோ அதன் மூலமாக உள்ளக்குள்ள இருக்க ஆத்மாக்கு வந்து பாத்தீங்கன்னா மெசேஜஸ் எல்லாம் போடுது. சோ இந்த நகரங்கள் வந்து தூய்மையா இருக்கணும் அப்படின்னாக்கா எப்படி தூய்மையாக இருக்கும்? எப்ப நம்ம வந்து பக்தி சேவையில ஈடுபடுகின்றோமோ அப்ப வந்து இது தூய்மையாகும். பகவானை பத்தி கேட்கறது, அவரை பத்தி கீர்த்தனங்கள் பண்றது. சோ அந்த 9 துவாரங்களையும் வந்து பகவானோட சேவையில யூஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு புனிதமான உடலாக மாறும், புனிதமான நகரமாக இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 29வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. போக்தாரம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்திம் ருச்சதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதே வாசிச்சாங்க மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுது இல்லையா? வாசிங்க. இந்த வந்துட்டேன், சின்னதா இருக்கேன். ஓம் ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சந்நியாச யோகோ நாம பஞ்சமோ அத்தியாய. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு 29 ஸ்லோகம் தான், சின்ன இது. கதைகள் பார்க்கலாம் இன்னைக்கு நிறைய. சோ நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பன் என்றும் எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும் எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜடத்துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். ஒரு இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாப்டர்லயுமே அவர் வந்து பக்தி யோகத்தை வந்து இன்சிஸ்ட் பண்ணுவார். அதாவது கர்மயோகத்துல அந்த யோகிகளும் என்னைதான் வந்து அடைகின்றார்கள், பக்தனும். ஆனா அவங்க 2 பேரும் வர விதம் வந்து பாத்தீங்கன்னா பக்தர்கள் வந்து வேகமா வந்து சரணடைகின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். சோ நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும், சோ நமக்கு வந்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது படி நம்மளுடைய வாழ்க்கை வாழணும். அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா யுகத்திலும் வந்து யாகங்களை செய்யணும். சோ நம்ம யாகங்கள் எந்த மாதிரியான இது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கலியுகத்துக்கு உகந்த யாகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம் அப்படின்றத பாக்குறோம். சோ அந்த நாம யஜ்ஞம், அந்த யஜ்ஞத்தையும் தவங்களையும் இறுதியில் தவங்கள் என்ன? அது பற்றற்ற செயல் செய்யறதே ஒரு பெரிய தவம் இல்லையா? நம்மளால இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸை ஃபாலோ பண்ண முடியுமா? அதே ஒரு பெரிய தவம். இத்தனை வருட காலமாக புலால் உண்ணி இருக்கோம் இல்லையா, சாப்பிட்டிருக்கோம்.
இருக்கும். அப்ப திடீர்னு நம்ம அதை விடணும் அப்படின்னாக்கா அது ஒரு பெரிய மனசை கட்டுப்படுத்தணும். அது வந்து ரொம்ப அஜிடேஷனான இது இல்லையா? ஆனா அதையும் மீறி நம்ம அதை பண்றோம் இல்லையா? அது பெரிய தவம் தான் உண்மையாலுமே இல்லையா? இத்தனை வருஷமாக 40 வருஷம் 50 வருஷமாக என்னோட லைஃப் ஸ்டைலே வேற மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து நம்ம அதை மாற்றணும். அது வந்து ஒரு பெரிய தவமாக இருக்குது. நம்ம வந்து அந்த காலத்துல இருந்தவங்க மாதிரி எல்லாருமே வந்து ரொம்ப தூய்மையானவர்கள் இல்ல. இருக்கிறது கலியுகம். எல்லார்கிட்டயுமே வந்து அந்த காம குரோத பயம் அது எல்லாமே இருக்கு, ஆங்ஸைட்டி எல்லாமே. சோ இந்த கலியுகத்துல நம்மளுடைய அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ரொம்ப சிம்பிளா கொடுத்திருக்காரு பிரபுபாத். அந்த 4 சுய கட்டுப்பாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணணும், நாம சங்கீர்த்தனம் அது மட்டும் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. சோ அது ரொம்ப ஈஸி தான் நமக்கு இல்லையா? காலையிலே நமக்கு 4:30 மணிக்கு மங்களார்த்தி ஸ்டார்ட் ஆகுது. 4:30 மணில இருந்து 5 மணி வரைக்கும் நம்மளோட மங்களார்த்தி காலையில நம்ம அர்ச்ச விக்கிரகம் பாக்குறோம்ல, தினமும் நம்ம அந்த இதுல பாக்குறோம். சோ அவருடைய ஹரே கிருஷ்ணா, ஒரு நிமிஷம் காட்டிடுறேன். சோ நம்மளுடைய அர்ச்ச விக்கிரகம் என்ன? அது அர்ச்ச விக்கிரகம் நம்ம என்ன பாவத்துல பகவானுக்கு வந்து சரண்டர் பண்றோமோ அது அதே பாகவத்துல வந்து பகவான் ஏற்றுக்கொள்கின்றார் அப்படின்றத பார்க்கணும். உண்மையாலுமே வந்து நம்மளுடைய அந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உற்சாகமாக தொடங்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ காலையில 4:30 மணில இருந்து 5 மணி வரைக்கும் நம்மளோட மங்களார்த்தி இருக்கு. 5 மணில இருந்து 6:30 மணி வரைக்கும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சாண்டிங். எல்லாருமே வந்து சாண்டிங் பிரபுபாதோட வாய்ஸ் பின்னாடி போகும். 16 ரவுண்ட் சாண்டிங் வந்து நம்ம முடிச்சிடலாம் இல்லையா? நமக்கு வந்து மினிமம் 16 ரவுண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம போகணும்னு இல்ல, உடனே இன்னைக்கே வந்து நம்மளோட இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும் இல்ல. நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தான் வந்து நம்மளுடைய இதை வந்து மாற்றணும். பக்தி வந்து ரொம்ப கஷ்டம். பகவானோட கருணை இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய அந்த இதுல வந்து மேல உயர்ந்து போக முடியும் இல்லையா? சோ நம்ம எந்த நிலையில இருக்கோமோ, நம்மளுடைய கடமை என்ன, நம்மளுடைய வேலைகளோட இதெல்லாம் இருக்கும் இல்லையா? தினமும் ஒரு 2 சாண்டிங், 2 ரவுண்ட் சாண்டிங். ஹார்ட்லி ஒரு 7 + 7 14 மினிட்ஸ் ஆகும், அவ்வளவுதான். சோ அதுல இருந்து அப்படியே ஆனா ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணிட்டு அதை திருப்பி குறைக்க கூடாது. அதுல இருந்து அப்படியே மேல போக பார்க்கணுமே தவிர்த்து வேற ஒண்ணும் இல்ல. அதுக்கப்புறம் நமக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ, இதுலயே நமக்கு லெவல் 5 வரைக்கும் கிளாஸஸ் இருக்கு. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அதுல வந்து நம்ம வந்து அசோசியேஷன், பக்தர்களோட அசோசியேஷன் இருக்கும். நிறைய பகவானை பத்தி கேட்கணும். இது நல்ல பிளாட்ஃபார்ம். இஸ்கான் மேங்களூர் மூலமாக, நம்ம NND பிரபு மூலமாக, தமிழ் ஹெட் தரணீஸ்வரி மாதாஜி மூலமாக இது வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். சோ நம்ம இதை வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிட்டு பக்தி மார்க்கத்துல வந்து மென்மேலும் முன்னேறி கொண்டு போகணும் அப்படின்றத பார்க்கலாம். சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சின்ன கதை பார்த்தோம். எப்படி வந்து கோபிகள் வந்து அவர்களோட கடமையை செய்து கொண்டு பகவானு மேல பக்தியாகவும் இருந்தார்கள் அப்படின்றத வந்து நம்ம வந்து ஒரு சின்ன கதை மூலமா பார்த்துடலாம். சோ இங்க வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, அவர்தான் அனைத்திற்கும் காரணம் இல்லையா? ஃபர்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா, ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதி கோவிந்த சர்வ காரண காரணம். எல்லா காரணத்திற்கும் பகவானே அப்படின்றத வந்து எப்ப ஒரு பக்தன் உணர்ந்து கொள்கின்றானோ அவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். உண்மையாலுமே இது ஒரு பெரிய துயரமான ஒரு உலகம் தான் இல்லையா? கிருஷ்ணரே வந்து 7வது அத்தியாயத்துல சொல்றார், துக்காலயம் அசாஸ்வதம். இந்த பூமி வந்து பாத்தீங்கன்னா துக்கம் நிறைந்த. அது இல்லாம இது வந்து பாத்தீங்கன்னா நிலையற்ற ஒரு இது. இன்னைக்கு நல்லா பேசுறவங்க நாளைக்கு வந்து சரியா இருக்க மாட்டாங்க. நம்மளுடைய சொந்த ஃபேமிலிலேயே அப்பா அம்மா தன்னுடைய குழந்தைகள் அவங்க கிட்டே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய மன வேறுபாடுகள்லாம் இருக்கு. அவர் வந்து என்னிடம் சரணடை, நான் எல்லாத்துல இருந்து உன்னை விடுவிக்கின்றேன்னு சொல்றாரு பகவான் ஒரு இதுலயும். ஆனா நம்ம தான் வந்து அவர்கிட்ட என்ன பண்றோம், சரணடைய மாட்டேங்கின்றோம் இல்லையா? நம்ம வேற ஒரு விஷயத்துக்கு பின்னாடி போயிட்டுறோம். அவரும் வந்து ஒரு தடவை விட்டு கொடுக்குறாரு. சோ அவர் வந்து ஆனா எல்லா இடத்துலயும் செக் பாயிண்ட் வச்சிருப்பாரு. ஏன்னா அவர் வந்து நம்மளுக்கு சுதந்திரம் கொடுத்தாலுமே என்னோட குழந்தை என்கிட்ட திருப்பி வரணும்ன்றதுக்காக எப்படி பெற்றவர்கள் வந்து கதவுல வழி மேல விழி வைத்து காத்து கொண்டு இருக்கின்றார்களோ அது போல பகவானும் வந்து என்னோட குழந்தை என்கிட்ட திருப்பி வருவான்ட்டு ஒரு இடத்துல நமக்கு வந்து செக் பாயிண்ட். என்ன அது செக் பாயிண்ட் பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆன்மீக குரு, பக்தர்களோட சங்கம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செக் பாயிண்ட். நம்ம கிருஷ்ணர் கிட்ட இருந்து ஓடி ஓடி வரணும். நம்ம அந்த ஹைட் அண்ட் சீக் மாதிரி விளையாண்டுட்டு இருக்கோம். சோ ஆனா அப்படி வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு தடவையும் வந்து கிருஷ்ணர் கிட்ட இருந்து நம்ம ஓடி வர ட்ரை பண்றோம். ஆனா ஒரு வந்து செக் பாயிண்ட் வந்து பிடிக்க பார்க்கிறோம். அப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா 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 அப்படின்னு நம்ம வந்து மாட்டின்றோம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். கோபியோட ஒரு கதை பார்த்துடலாம். ஒரு தடவை என்னாச்சு, கிருஷ்ணரும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து நல்ல
ஒரு பெரிய பிளான் பண்றாங்க. நம்மளுடைய இந்த இதுல வந்து விருந்தாவனத்துல பாத்தீங்கன்னா எல்லா கோபிஸ் வீட்லயும் நம்ம போயாச்சு. ஆனா ஒரு கோபி மட்டும் எப்பவுமே வந்து எஸ்கேப் ஆயிடுறா. காலங்காத்தாலே கிளம்பி போயிடுறா. எத்தனை மணிக்கு அவ போறா, எப்ப வரானே தெரிய மாட்டேங்குது. நாளைக்கு நம்மளோட லூட் வந்து அவளோட இதாதான் இருக்கணும் சரியா அப்படின்னு அவங்க எல்லாம் பிளான் பண்றாங்க. பிளான் பண்ண அவங்க என்ன பண்றாங்க, அந்த கோபியை இது பண்றாங்க. கோபி வந்து அவங்களுக்காக ஐ மீன் அவங்க விடிய காலையில அவங்க கிளம்பி போறாங்க. விருந்தாவனத்துல இருந்து அந்த ஆற்றை கடந்து மதுரா சைடு போய் அவங்க வந்து அதை வித்துட்டு வருவாங்க தினமும். எல்லாருமே வந்து என்னதான் அவங்களோட கடமையை செய்தாலுமே அவங்களோட தாட் ஃபுல்லா கிருஷ்ணர் மேலதான் இருக்கும். கிருஷ்ணர் நமக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர் என்ன சொன்னாரு, அர்ஜுன விஷாத யோகம். அர்ஜுனன் வந்து கவலையோட இருக்கிறான், அந்த கவலை மூலமாக எப்படி என்னிடம் வருகின்றான். அடுத்தது என்ன சொன்னார், சாங்கிய யோகம். ஆத்மாவை வந்து புரிந்து கொள், நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ, பரமாத்மா என்னன்னு தெரிஞ்சுக்கோ, அதன் மூலமாக என்னை வந்து சேருனாரு. மூணாவது என்ன சொன்னார், கர்ம யோகம். உன்னுடைய செயல்களின் மூலமாக எப்படி நீ என்னிடம் வந்து சேருவாய். நாலாவது என்ன சொன்னாரு, ஞான யோகம். ஞான யோகம் அகைன் இந்த தன்னுணர்வு பற்றி சொல்றது, அதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா. ஆனா அவருடைய யோகம் வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப என் வழி தனி வழின்ற மாதிரி. கிருஷ்ணருக்கு பாத்தீங்கன்னா ஸ்தே யோகம் அப்படின்னு. என்னது ஸ்தே யோகம்? ஸ்தேனா திருடுறது. ஸ்தே யோகம் அப்படின்னாக்கா திருடுறது வந்து ஒரு கலை, அத வந்து ஒரு யோகம் அப்படின்றாரு. பக்தர்களோட மனதை திருடுவது மட்டுமல்லாமல் அவர்களுடைய பாவங்களையும் பகவான் திருடுறாராம். அதனாலதான் பகவான் வந்து பக்த வச்சலன் இல்லையா. பக்தனுக்காக நம்ம ஒரு தடவை கூப்பிட்டோன்னா நமக்காக அப்படியே ஓடோடி வந்துடுவார். அவருக்கும் அவருடைய நாமத்திற்கும் அவருடைய ரூபத்திற்கும் எந்த டிஃபரன்ஸுமே இல்லைன்னு நம்ம பார்க்கணும். இல்லைன்னா நம்ம அந்த நம்மளுடைய திரௌபதியோட வஸ்திராபரணத்துல வந்து அவங்க வந்து கிருஷ்ணா அப்படின்னு, அதுவும் துவாரகாபுரி கிருஷ்ணான்னு கூப்பிட்ட அடுத்த நிமிஷம் என்ன ஆகுது, அவருக்கு நிறைய அந்த சேலைகள் வருது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும் இல்லையா. சோ கிருஷ்ணனுக்கும் கிருஷ்ணரோட நாமத்திற்கும் எந்த டிஃபரன்ஸும் இல்லை. அதனால தயவு செஞ்சு எல்லாரும் ஒரு 7 minutes 108 டைம்ஸ் 24 மணி நேரத்துல அந்த 7 நிமிஷங்களை ஒதுக்குங்க. ஒரு 2 ரவுண்ட் வந்து சாண்டிங் பண்ண ட்ரை பண்ணுங்க. சோ இங்க வந்து என்னாச்சு, ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி மாதாஜி உங்களை மியூட் பண்ணிக்கங்க, பேசலன்னா நீங்க ஹரே கிருஷ்ணா டிஸ்டர்பன்ஸா இருக்கு. சோ இங்க வந்து என்னாவது அந்த கோபி என்ன பண்றாங்க, அது வழக்கம் போல அவங்க வந்து இவங்க கிட்ட இருந்தெல்லாம் எஸ்கேப் ஆகி விடிய காலையில அந்த இதெல்லாம் எடுத்துட்டு போறாங்க. அவங்களுடைய கடமையை செய்யறாங்க. இருந்தாலுமே அவங்களோட தாட் எல்லாம் கிருஷ்ண மேலதான் இருக்கு. அப்படி இருக்கிறதுனாலதான் வந்து கிருஷ்ணர் ஓடி வர்றாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறுகிய இடம் இருக்கும், அதை தாண்டிதான் அவங்க வந்து போகணும். கரெக்டா என்ன பண்றாரு கிருஷ்ணர், அங்க வந்து நின்னுன்றாரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே அங்க ஒரு கிளை மாதிரி இருக்கும், மரத்தோட கிளை அங்க இருக்கு. சோ அதன் மூலமா அங்க வந்து நின்றாரு விடிய காலையிலே. உடனே கோபி பாக்குறாங்க, ஆஹா இன்னைக்கு நான் தான் கிடைச்சேனா கிருஷ்ணனுக்கு அப்படின்னுட்டு. அப்படி முன்னாடி போறாங்க, அவர் அப்படி முன்னாடி நிக்கிறாரு. சோ இவங்க முன்னாடி போறாங்க, பின்னாடி வராங்க. உடனே என்னப்பா வழியை விடு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. கிருஷ்ணர் சொல்றாங்க, எப்ப பார்த்தாலும் தினமும் காலையிலே கிளம்பி போயிடுறேன், என்கிட்ட இருந்து உன்னை வந்து என்னால பிடிக்கவே முடியல. சரி இப்ப நான் என்ன பண்ணணும், எனக்கு வந்து வெண்ணெய் கொடு அப்படின்னு கேக்குறாரு கிருஷ்ணர். உடனே அவங்க கோபி சொல்றாங்க, அப்படியா ஓகேப்பா தரேன்ப்பா. உடனே கிருஷ்ணருக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, என்னடா இது கேட்ட உடனே தரேன்னு சொல்லிட்டாலே இவ அப்படின்னுட்டு. உடனே அவங்க சொல்றாங்க, ஆனா நான் கேள்விப்பட்டிருக்கேன்ல நீ வந்து ரொம்ப அழகா நல்லா டான்ஸ் ஆடுவேன்னுட்டு, சோ எனக்காக ஒரு டான்ஸ் பண்ணு, நான் வெண்ணெய் தரேன். உடனே கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அப்படியான்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒரு கைய முன்னாடி நீட்டுறார், ஒரு கையை முன்னாடி நீட்டுறார், ஒரு காலை வந்து பின்னாடி வச்சுக்கிறார். வச்சுட்டு இந்த கையில நீ வெண்ணெய் கூட, நான் வந்து உனக்கு டான்ஸ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்றாரு. டான்ஸ் பண்றேன். உடனே அவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட அந்த இதுல இருந்து வெண்ணெய் எடுத்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அந்த ரூபமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அப்படியே இந்த கிருஷ்ணமயமா அவங்களுக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தமா இருக்கு அந்த ரூபத்தை பாக்குறதுக்கு. கிருஷ்ணர் என்ன பண்றாரா, அப்படியே அந்த கையில வாங்கின வெண்ணெயோட ஒரு கையை முன்னாடி நீட்டிட்டு ஒரு காலை பின்னாடி வச்சுட்டு அப்படியே நிக்கிறாரு. உடனே அவங்க கேக்குறாங்க கோபி, என்னப்பா உன்னை டான்ஸ் ஆட சொன்னா நீ இப்படி நின்னுட்டு இருக்கேன்ட்டு, நீ கொடுத்த வெண்ணெய்க்கு இதை மட்டும்தான் பண்ண முடியும், கொஞ்சம் நிறையதான் கூட. அவங்க என்ன சொல்றாங்க, கிருஷ்ணா எனக்கு இந்த ரூபமே போதும் கிருஷ்ணான்னு சொல்லிட்டு அவங்களோட எல்லா தாட்டுமே பாத்தீங்கன்னா கிருஷ்ணமயமா ஆயிடுது அப்படின்றத பாக்குறோம். அவங்க சொல்றாங்க, ஏய் கொடுத்துட்டு போமா இன்னும் கொஞ்சம்ட்டு. கிருஷ்ணர் அப்படியே நிக்கிறார். இவங்க என்ன பண்றாங்க, வழியை விடு கிருஷ்ணான்னு சொல்லிட்டு அந்த ரூபத்தை அப்படியே அவங்க வந்து ஃபுல்லா கிரகிச்சுக்கிட்டு அப்படியே அவங்க வந்து கிருஷ்ணான்னு போறாங்க. போயிட்டு அங்க போய் பாத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த தயிர் வெண்ணெய் எல்லாம் விற்கணும் இல்லையா. அப்ப அவங்க அங்க வந்து சொல்றாங்க, கிருஷ்ணனை வாங்கலையோ, மாதவனை வாங்கலையோ, கேசவனை வாங்கலையோன்னு கேக்குறாங்க.
எல்லாரும் வந்து என்னாச்சு இவளுக்கு, எனக்கு தான் சரியா காது கேட்கலையா இல்ல இவ தான் தப்பா சொல்றாளான்னு திருப்பி எல்லா கோபிஸும் வந்து கேக்குறாங்க என்ன சொல்றா இவ அப்படின்ட்டு. திருப்பி அவ அதேதான் சொல்றா, கிருஷ்ணனை வாங்கலையோ, மாதவனை வாங்கலையோ, கேசவனை வாங்கலையோ அப்படின்ட்டு. கிருஷ்ணர் தான் வந்து அந்தர்யாமி இல்லையா, அவருக்கு எல்லாமே தெரியும் இல்லையா, பகவான் பரமாத்மா, அவர் பரம புருஷர். சோ அவருக்கு வந்து கோபி அங்க என்ன பண்றான்றது தெரியுது அவருக்கு. உடனே ஐயோ இவ என்ன இவர் பைத்தியக்காரத்தனமா இவ இப்படி சொல்லிட்டு இருக்காளே, எல்லாரும் இவள ஏதாவது பைத்தியம் நினைச்சுக்க போறாங்க அப்படின்னு. அப்ப அந்த ஒரு கோபி என்ன சொல்றா, இரு என்ன நீ சொல்றேன்னு உனக்கு புரியுதா, நீ சொல்ற கிருஷ்ணா மாதவா கேசவான்னு சொல்லிட்டு இருக்க, என்னாச்சு உனக்குன்னு திருப்பி அதையே ரிப்பீட் பண்றா. கிருஷ்ணனை வாங்கலையோ, மாதவனை வாங்கலையோ, கேசவனை வாங்கலையோ, என்னமாச்சு உனக்கு இன்னைக்கு, ஒன்ன எங்க உன் பானையை தோற நான் பாக்குறேன், நீயே திறந்து பாத்துக்கோ, கிருஷ்ணனை வாங்கு, மாதவனை வாங்கு, கேசவனை வாங்கு. உடனே இவ இன்னொரு கோபி என்ன பண்றா, உடனே அந்த பானையை திறக்கிறதுக்கு ட்ரை பண்றா. அப்ப கிருஷ்ணர் வந்து அங்க இருந்து யோசிக்கிறாரு, இப்ப வந்து அவ சொன்னது, பக்தன் சொன்னதை அப்படியே வந்து பகவான் கேட்பார் இல்லையா, பக்தனுக்காக பகவான் என்ன வேணா பண்ணுவார். உண்மையான தூய பக்தி பாருங்க. கிருஷ்ணர் போய் பாத்தீங்கன்னா அந்த பானைக்குள்ள வந்து அப்படியே உட்கார்ந்து கிருஷ்ணர். சோ கோபி வந்து இந்த கோபி வந்து அந்த ஒரு பானையும் திறந்து பாக்குறா, ஒன்னொன்னுலயும் கிருஷ்ணரோட ரூபம் வந்து தெரியுது அப்படின்றத வந்து பாக்கலாம். இதுல வந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, பக்தன் வந்து பகவான் வந்து பக்தவச்சலன், பக்தனுக்காக என்ன வேணாலும் அவர் பண்ணுவார். சோ அவளை வந்து அவங்க யாரும் தப்பா நினைச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக பகவானே அந்த பானைக்குள்ள வந்து இருந்ததா நம்ம வந்து பாக்குறோம். இதுதான் வந்து உண்மையான பக்தி. இதுதான் வந்து பக்தனுக்கும் பகவானுக்கும் உள்ள வந்து அந்த தொடர்பு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ நம்மளும் வந்து உண்மையான பக்தியோட பகவானை நெருங்கும்போது கண்டிப்பா நம்மளுடைய எத்தனையோ ஜென்மத்தில் நம்ம பண்ணிருக்க பாவங்கள் எல்லாம் நம்மள சும்மாவா விடும். அதெல்லாம் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இன்னும் பெரிய நிறைய சாதகம் பண்ணணும் நம்ம இதுல. சோ முடிஞ்ச வரைக்கும் நம்மள வந்து பாகவதம், பகவத்கீதை கிளாஸ் எல்லாம் நம்ம கேட்டு நம்மள வந்து தூய்மைப்படுத்தி கொண்டாலொழிய இதுல இருந்து நமக்கு விடுபட வேற வழியே இல்லை. சோ பக்தி மார்க்கம் மட்டுமே வந்து நம்மளை வந்து மேலோக்கி கொண்டு செல்லும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய 5வது அத்தியாயத்தில் 29 ஸ்லோகங்கள் மட்டும்தான் இருக்கு. சந்நியாசமா அல்லது கர்ம யோகமா அப்படின்றத வந்து அர்ஜுனர் கேட்கிறார். அதுல வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து கர்ம யோகமே சிறந்தது, அதாவது பக்தி யோகம். உன்னுடைய கடமையை செய்து கொண்டு அதுவும் எப்படி செய்யணும், பகவானுக்காக செய்யறோம். இங்க வந்து பகவான் வந்து திருப்பி இன்சிஸ்ட் பண்ணுவார், அர்ஜுனா நான் சொல்றேன் நீ வந்து போரிடு அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம வந்து கருவியாக கர்ம யோகிகள் வந்து நம்மள வந்து கருவியாக நினைத்துக் கொள்வார்கள் இல்லையா. இது வந்து எனக்கு கடவுள் கொடுத்த வரம், அதை நான் ஒழுங்கா செய்யணும் அப்படின்றதுக்காக. சோ நம்மளுடைய டியூட்டிஸ்ல இருந்து எஸ்கேப் ஆகக்கூடாது. சந்நியாசம் வந்து அவர் சொல்லவே இல்லை. உன்னுடைய கடமையும் செய்து கொண்டு, நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு பொசிஷன்ல இருப்போம், மனைவியாவோ இல்ல கணவனாகவோ இல்ல வந்து தாயாகவோ தந்தையாகவோ, அந்த ரோலையும் கரெக்டா பண்ணணும். அதே சமயத்தில் வந்து பக்தி மார்க்கத்தில் வந்து நம்ம செய்யணும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். நிஷ்காம கர்மா, கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டு இருக்கின்றது. நான் என்ன செய்தாலும் அது பகவானோடக்காக செய்யறேன்ற அந்த தாட் இருக்கும்போது அது எப்படி செய்யறது அப்படின்னாக்கா, தாமரை இலை மேல் இருக்கின்ற நீர் எப்படி படாம இருக்கோ அதே மாதிரி கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. நம்ம எப்ப பகவான் மேல வந்து உண்மையான பக்தியோட இருக்குமோ அது இந்த பிறவிலே வந்து நமக்கு வந்து அந்த விடுதலை கிடைக்கும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்துதி ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமஹ. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கேட்கலாம்.